Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா Thursday மார்னிங்லேருந்தே எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி மார்னிங் ரொட்டீன் லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணி இன்றைக்கி வந்து பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஷார்ட் வீடியோவில். புதன்கிழமை நைட்டே வந்து ப்ரிப்ரேஷன் எல்லாமே பண்ணி வச்சிட்டேன். அதனால் ஒரு 5:30 தான் எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நைட்டு கழுவுன பாத்திரத்தையெல்லாம் எடுத்து வச்சுட்டு கடகடன் சமையல் வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டேன். எதுவுமே கட் பண்ணுற ஒர்க்லாம் கிடையாது. அதனால் எழுந்ததும் கடகடன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சேன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் லஞ்ச் ஒர்க் தான் வந்து பார்ப்பேன். அதுக்கப்புறம் தான் கடைசியாக வந்து டிஃபன் பாக்ஸ் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி தீபி லஞ்ச் பாக்ஸ்க்கு சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு பாவக்காயை வந்து வதக்கி விட்டுருக்கேன். பொரியலுக்கு வந்து கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சமாக தண்ணி உப்பு போட்டு வேக விட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தாளித்து விட்டுருவேன். இந்த ரெசிபி எல்லாமே ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து டீட்டெயில்டாக வந்து ஷேர் பண்ணல. நீங்கள் தண்ணியை கீழே கொட்டுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செய்யாதீங்க. ஆவியில் வேக வச்சே செஞ்சுக்கலாம். அந்த ரெண்டையும் தாளித்து விட்டுட்டு அரிசி வந்து தண்ணியில் போட்டுவிட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் சாப்பாடு வந்து வச்சிடலாம். இப்போது வந்து சப்பாத்தி மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். 2 கப் வந்து மாவு எடுத்திருக்கேன். ஒரு வாட்டி நல்லா வந்து பெரட்டி விட்டுட்டு இதில் வந்து கை பொறுக்கிறத விட தண்ணி கொஞ்சம் வந்து சூடாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பிசைஞ்ச உடனே கூட நம்ம வந்து சப்பாத்தி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு அப்பயே நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நாங்கள் கோயம்புத்தூரில் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கடையில் தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கிட்டுருக்கோம். நீங்கள் எந்த பிராண்டட் மாவுமே யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் லோக்கல் பிராண்ட் ஏதாவது இருக்கும் அதில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம வேக வச்ச இந்த கேரட் பீன்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. அதை வந்து தாளித்து விட்டுட்டேன். புளிக்குழம்பும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு. யூஸ்வலாக செய்கிற மாதிரி தான். வெங்காயம், தக்காளி, மசாலா ஐட்டம்லாம் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா புளி கரைச்சி ஊற்றி பாவக்காயை போட்டு நல்லா சுண்டை விட்டு இறக்கணும்னா குழம்பு ரெடி. அப்புறம் இந்த சார் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கே இருக்கணும் அங்கே தான் இருப்பார். என்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டான். நான் மீதியே நான் இருக்க இடத்துல தான் எப்பயுமே படுத்துட்ருப்பான், வேடிக்கை பார்த்துட்ருப்பான். வைட்டி வந்து அந்தளவுக்கு என்னை எதிர்பார்க்க மாட்டான். அவன் வந்து இண்டிபெண்ட்டாக எங்கே இருந்தாலும் போய்க்குவான், வந்துக்குவான். ஆனால் பிளாக்கி வந்து நான் எங்கே இருக்கணும் அங்கே தான் வந்து இருப்பான். ஸோ சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் ஒர்க் வந்து நான் முடிச்சிட்டேன். இன்றைக்கி ரெடி பண்ண போகிற பன்னீர் மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துருக்கலாம். நான் வந்து ஒரு ஃப்ளாட்டான கடாயில் தான் வந்து செய்கிறேன். இந்த மாதிரி செஞ்சோம்னா பன்னீர் வந்து ஈவனாக குக்காகி குழஞ்சி போகாமல் வந்து கிடைக்கும். கொஞ்சமாக நெய் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சீரகம் போட்டு பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா நிறமாற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறமானதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோட பச்சை வாசனை போனதும் அடித்து வச்சுருக்க 2 தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு அது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து ரெடியாகும். ஸோ நீங்கள் வந்து புளிக்குழம்பு ரெடி பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு புளிக்குழம்பு வந்து தாளித்து விட்டுங்க. ஏன்னா புளிக்குழம்பு வந்து நல்லா தண்ணி சுண்டி வற்றி வரக்கு ரொம்ப டைம் ஆகும். நாம் வந்து அவசரமாக செஞ்சோம்னா புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகாமல் குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வராமல் இருந்துச்சுன்னா அது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. நான் வந்து ஒரு 3/4 மணி நேரம் பக்கம் நல்லா சுண்டை விட்டு கடைசியாக கொஞ்சம் எண்ணெய், கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சுட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டோட வந்து பிசைஞ்சு சாப்பிட்றக்கு.
இந்த ரெசிபியில் பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து அப்படியே ப்ளெயினாக கட் பண்ணி சேர்த்தா போதும். மசால் தூள் போட்டு பெரட்டி ஃப்ரை பண்ணுறது இல்லை வந்து சும்மாவே வந்து ஃப்ரை பண்ணி போடுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து கிடையாது. இதே ரெசிப்பியை நான் ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். சரி இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அதை விட இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்துருந்தது. ஸோ தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் போட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. இதுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் கடைசியில் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆட் பண்ணும். என்கிட்ட வந்து அன்றைக்கி ஃப்ரெஷ் க்ரீம் வந்து இல்லை. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் பால் காய வச்சுருப்போம். எப்படி வந்து மேலே அந்த பால் ஆடை வந்து சேரும் அதை வந்து எடுத்து கொஞ்சமாக அதில் வந்து பால் ஊற்றி நல்லா அடித்து குழம்புல வந்து சேர்த்தேன். நம்ம கடையில் வாங்குகிற ஃப்ரெஷ் க்ரீமை விட இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ பாலாடையை அடித்து ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருந்தது. கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக கொதி வந்ததும் 1 ஸ்பூன் வந்து பட்டர், கொத்தமல்லி தழை, கசூரி மேத்தி தூவி இறக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்ததுன்னு தீபி வந்து ஈவினிங் காம்ப்ளிமெண்ட் வந்து கொடுத்தா. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு அரை மணி நேரம் வந்து ஊறுச்சு. நீங்கள் ஊற வைக்கலாம் தேவையில்லை. அவசரமாக இருந்தால் கூட அப்படியே கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். நான் வரமாவில் போட்டு பெரட்டி தேய்ச்சி கொடுப்பேன். டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து பட்டர் தடவி கொடுத்துடுவேன். அப்போ தான் மதியம் வரைக்குமே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். இல்லை டயட்டுக்கு வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா எதுவுமே தடவாமல் கூட சாப்பிட்லாம். அப்போ கூட சப்பாத்தி நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ 4 சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிவிட்டு டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிவிட்டேன். தீபி வந்து ஒரு 7:30க்கு வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டா. இவனுங்க 2 பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லேகனோட டாய்ஸ் தான் வந்து அவங்களுக்கு டாய்ஸ். அவன் டாய்ஸ் வந்து போட்டு வச்சுருந்தாங்கன்னா இந்த பசில்ஸ் விளையாடும் போது உள்ளே பூந்து விளையாடுவாங்கள்ல, நம்மளாம் சின்ன வயசில் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி தான் வந்து உள்ளே பூந்து விளையாண்டுருப்பானுங்க. இல்லைன்னா என்ன ரம்பார் இந்த மாதிரி சண்டை நடந்துகிட்டே இருக்கும். கண்டுக்கவே மாட்டேனாலாம். ஒருத்தர் பார்த்தாங்க அப்படின்னா தான் எச்சா வந்து சண்டை போடுவானுங்க. நார்மலாக விட்டால் கொஞ்சம் நேரத்தில் வந்து சரியாயிருவாங்க. பாருங்கள், இப்படியே தான் அந்த பசுக்குள்ளே போகிற மாதிரியே தான் போயிட்டு வருவானுங்க. லேகன் வந்து அவன் டாய்ஸை வந்து எடுத்து அவங்க 2 சண்டை போட்டுகிட்டே இருப்பான். அவன் டாய்ஸை வந்து யாரும் தொடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் தான் விளையாண்டுருப்பாங்க. உடனே லேகன் வந்து டாய்ஸ்லாம் எடுக்க வந்துட்டான். மண்ணு கொட்ட போறியா? உனக்கு வேற விளையாட்டே தெரியாதா? ஜேசிபி மட்டும்தான் உனக்கு தெரியுமா? மண்ணள்ளி கொட்டுறது, கல்லள்ளி கொட்டுறது இதுதான் உனக்கு தெரியுமா? குட் மார்னிங் சொல்லிடு. குட் மார்னிங். பாய். ஸோ தீபி கிளம்புனதும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் சப்பாத்தி எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அந்த வேலையை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு வந்து பண்ணிட்டேன். ஒரு 15 சப்பாத்தி இருந்தது. காலையில் சாப்பிட்றனால அந்த பேன்லேயே வந்து அப்படியே வச்சுட்டேன். நீங்கள் மதியம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இரும்பு பேன்லேருந்து வேறு எதுக்கு மாற்றிக்கோங்க. அப்புறம் லஞ்ச் எல்லாமே வந்து சூப்பராக ரெடியாக இருந்தது. ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சா மதியம் ஒரு 2 மணி வரைக்குமே சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாட் பாக்ஸ் வந்து அத்தை லோக்கல் ஷாப்பில் வாங்கினது தான். ஸோ ஒரு 8 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காஃபி குடிப்பேன். எனக்கு வந்து காஃபி குடித்தாதான் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறதுல கிடையாது. எனக்கு ஒரு கப் காஃபி குடித்தாலுமே பீஸ்ஃபுல்லாக பொறுமையாக உட்காந்து குடிக்கணும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் வீடியோலாம் வந்து ஃபோனில் கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி ரெவென்யூ உங்கள் மெசேஜ் இதுக்கெல்லாம் வந்து நான் ரிப்ளை பண்ணிகிட்ருப்பேன். ஸோ வீடியோ அங்கேருந்து அப்படியே கட் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து எங்கள் ஊரில் மார்க்கெட் இருக்கும். காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து கழுவி ஸ்டோர் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணேன் அப்படின்னா ஃப்ரைடே வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி வச்சுக்குவேன். ஏன்னா அன்றைக்கி காய்கறி எதுவுமே ஃப்ரிட்ஜில் இருக்காது. வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ ஸ்டோரேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கண்டெய்னர் வந்து புதுசாக வாங்கியிருந்தேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா அதெல்லாம் போட்டுக்கிற கண்டெய்னர் 2 கண்டெய்னர் வந்து லூஸ் ஆகிடுச்சு. ஸோ வந்து பிளாஸ்டிக்கில் வேணால் ஃபைபரில் வந்து எடுத்துக்கலாம். நல்லா ஏர் டைட்டான கண்டெய்னராக வாங்கியிருந்தேன். அமேசானில் 4 கண்டெய்னர் வந்து சூப்பராக ஏர்டைட்டாக வந்து 600 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது குவாலிட்டி. அவ்வளோ ஏர்டைட், நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ நல்லா குவாலிட்டி இருக்குன்னு. ஸோ இது எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டோர் பண்ணலாம். Pala. Yay. Yay.
பண்ணிடலான்னு பார்க்குறேன். என்ன பண்ணலாம்? சரி ட்ரெயின் ஃபிஷ் கொடு, நல்லா கூட. கண்டெய்னரில் கழுவி காய வச்சுருந்தேன். கரெக்டாக லேகன் வந்து புது வீட்டிலேருந்து வந்துட்டான். அவனுக்கு கொஞ்சம் நிலக்கடலையில் உப்பு போட்டு வறுத்து கொடுத்தேன். என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவன் பாட்டு சாப்பிட்டு வந்து விளையாடுவான். ஸோ அவன் வரதுக்குள்ளே கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃப்ரிட்ஜ் வாங்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 இயரே வந்து ஆக போகுது. நிறைய பேர் நிறைய நாள் வந்து கேட்டுருக்கிறீங்க ஆர்கனைசேஷன் போடுங்க அப்படின்னு. நான் பழைய ஃப்ரிட்ஜில் என்ன வச்சுருந்தனோ அப்படியே தான் வச்சுருந்தேன். புதுசாக ஏதாவது வாங்கும்போது அதையும் வந்து ஷேர் பண்ணிக்கலாம், க்ளீனிங் ஆர்கனைசேஷன் எல்லாமே காமிச்சிக்கலாம் அப்படின்னு தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு 4 கண்டெய்னர் வாங்கியிருக்கனால இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு, லிக்விடுக்கு வந்து பார்த்திங்கன்னா விம் லிக்விடோ ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாரும் போட்டு அரை பாட்டில் தண்ணி வர மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் வைக்கும்போது துடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எதையுமே வந்து கலட்டி க்ளீன் பண்ணல. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் எடுத்து எல்லாம் வாஷ் பண்ணி போட்டு வச்சேன். அதனால் ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டுருவேன். மைக்ரோ ஃபைபர் கிளாத்தும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைனில் வாங்கின ப்ராடக்ட்டோட லிங்க் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த எலுமிச்சம்பழம் இருக்கனால நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ஸ்மெல் வராமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஹோம்மேடாக லிக்விட் ரெடி பண்ணால் கூட ஃப்ரிட்ஜில் வந்து எந்த ஸ்மெல்லும் வராமல் நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ஃப்ரிட்ஜோட சென்டர் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து சைட் டோர் தான். நான் பழைய ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கும்போது பார்த்தீங்கன்னா சைட் டோரில் வந்து நிறைய திங்ஸ் வந்து வச்சுருப்பேன். நிறைய வந்து ப்ரிப்பேர் பண்ணி அந்த மாதிரிலாம் வச்சுப்பேன். இப்போயுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைப்பேன். ஆனால் அந்தளவுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ சைட் டோர் வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. ஸோ எல்லாம் வந்து தொடச்சி முடிச்சுட்டு காய்கறியெல்லாம் எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். இந்த டொமேட்டோ பேஸ்கெட் வந்து நல்லா இருக்குதா, தக்காளி வச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அதில் ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து கழுவி வச்சது எல்லாமே நல்லா வந்து காஞ்சிருந்தது, ஸ்டோர் பண்ணிட்டேன். அண்ட் இந்த வெஜிடபிள் பாக்ஸ் பற்றியும் கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாய், இஞ்சி இது அப்படியே வந்து செட்டாக வந்தது. அதை வந்து வெளியே எடுத்து கீழே வந்து பாக்ஸில் வச்சுட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே அந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புது கண்டெய்னர் எல்லாமே வந்து நல்லா காஞ்சிருந்தது. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டிஷ்யூ போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் அப்சர்வ் ஆகிட்டு ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சூப்பர் ஏர்டைட்டான கண்டெய்னர். நான் எல்லாமே வந்து போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் கேரட், பீன்ஸ் ரெண்டுமே வந்து ஒன்றா ஸ்டோர் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ கேரட், 1/4 கிலோ வந்து பீன்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டோர் பண்ண வேண்டியதெல்லாம் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இந்த ஃப்ரிட்ஜ் மேட்டோட லிங்க்கும் வந்து கேட்டிருந்தீங்க. இது மீஷோவில் வாங்கினது தான். ஃப்ரிட்ஜ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு பார்ட்டே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் ஆன்லைனில் வாங்கின ப்ராடக்ட்ஸோட லிங்க் எல்லாமே வந்து நான் ஆட் பண்ணியிருப்பேன். ஒருவேளை அது இல்லைன்னா நான் வாங்கின ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஆஃப்லைன் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட் ரேங்க்கு, செகண்ட் ரேங்க்கு இதில் எல்லாம் என்னென்ன வைப்பனோ யூஸ்வலாக வைக்கிறது எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். எனக்கு வந்து ஒரு சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரிட்ஜுக்கு வந்து செட் ஆயிடுச்சு. அதனால் வந்து ரொம்ப கசகசன்னு இல்லாமல் நீட்டாக வந்து எப்படி கொண்டு போக முடியுமோ அந்த மாதிரி தான் வந்து நான் இப்போது மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கீழே இருக்க இந்த வெஜிடபிள் பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, எலுமிச்சம்பழம் நான் வந்து பழைய ஃப்ரிட்ஜில் கூட நான் இந்த மாதிரி தான் வந்து ஸ்டோர் பண்ணியிருந்தேன். இது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக ஈஸியாக இருக்கும் காலையில் சமைக்கும் போது எடுக்கிறதுக்கு. அப்புறம் சைட் டோரில் ஒரு 2-3 திங்ஸ் மட்டும்தான், வேறு எதுவுமே வந்து சைட் டோரில் வந்து கிடையாது. ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னா சைட் டோரில் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ ஃப்ரிட்ஜ் அரேஞ்ச்மெண்ட் வந்து அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரீசர் வந்து க்ளீன் பண்ணலாம். ஃப்ரீசர் வந்து எடுத்து கழுவி தொடச்சி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு திங்ஸ் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு இந்த சைட் டோர் வந்து எப்படி கலட்டுறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்குமே தெரியாது, தீபி தான் வந்து கழட்டுவா. நான் சென்டரில் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டேன்.
இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக பழைய ஃப்ரிட்ஜில் வந்து கழட்ட மாரி கழட்ட முடியாது. கொஞ்சம் முன்னாடி இழுத்து, அதுக்கப்புறம் மேலே தூக்குனீங்க அப்படின்னா, ஈஸியாக வந்து கழண்டு வந்துரும். அது வந்து தீபி வாஷ் பண்ணி வச்சா, நான் வந்து இத ஃபுல்லாவே வந்து ஸ்ப்ரே பண்ணி தொடச்சு விட்டு எடுத்து வச்சேன். ஏன்னா, இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அழுக்காகாது. எப்பயாவது ஒரு நாள் தான் வந்து நான் க்ளீன் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜ் தான் வந்து அடிக்கடி வந்து நான் க்ளீன் பண்ணிட்டுருப்பேன். ஸோ எல்லாமே வந்து தொடச்சு விட்டுட்டு மறுபடியும் வந்து செட் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த பாக்ஸ் வந்து எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் ஈரோடு மீஷோ ஷாப்பில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபுல்லாக சாக்லேட் ஐட்டம்ஸ் தான் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளவும் லேகனுக்கு இல்ல. தீபியும் வந்து சாப்பிடுவா. எப்பயாவது ஒரு நாள் தான் அவனுக்கு வந்து சாக்லேட்லாம் வந்து எடுத்து கொடுப்பேன். ரெகுலராக வந்து கொடுக்குற ஹேபிட்லாம் வந்து கிடையாது. ஸோ ஃப்ரிட்ஜு, ஃப்ரீசர் 2மே வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. ஃபைனலி இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்லாம் எடுத்து கோலின் வந்து ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டுட்டோம்னா, இன்றைக்கான வேலை எல்லாமே முடிஞ்சுது. ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டுமே எங்கே வாங்குனீங்கன்னு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. நான் ஈரோட்டில் ஷாப்பிங் போயிருக்கும்போது ஒரு லோக்கல் ஷாப்பில் அப்படியே செட்டாக வந்து ஒரு கவரில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது அப்படின்னு வந்து வாங்கிட்டு வந்தேன். நான் நிறைய நாள் வந்து இந்த மாதிரிலாம் தேடி இருக்கேன். ஸோ பார்த்ததும் பிடிச்சிருந்தது. அதனால் வந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போலாம் லோக்கல் ஷாப்பில் வாங்குறது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து கொஞ்சம் வந்து நான் கம்மி பண்ணிட்டேன். இப்போ எல்லா ஒர்க்குமே முடிஞ்சது. குயிக்காக வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் வந்து பார்த்துடலாம். எங்களோட ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் 345 லிட்டர் ட்வின் கூலிங் மெத்தட் ரெஃப்ரிஜரேட்டர். இது எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கேன். கார்ட்ஸில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஃப்ரீசர் போர்ஷன் வந்து தனியாகவும் ஃப்ரிட்ஜ் போர்ஷன் வந்து தனியாகவும் வந்து இருக்கும். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தோம். 10 இயர் வாரண்டி 3 ஸ்டார் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃப்ரீசரில் வந்து ஒரு ட்ரே கொடுத்து 2 டிவைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஐஸ் க்யூப் மேக்கரும் தனியாக வந்திருந்தது. நான் வந்து பாலாடை, பட்டர், அதுக்கப்புறம் சாக்லேட் ஐட்டம்ஸ்லாம் வந்து அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்டு கீழே வந்து ஃப்ரிட்ஜ் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டோடு வரும். மேலே ஃப்ரீசருக்கு வந்து லைட் வந்து இருக்காது. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 செக்ஷன் இருக்கும். கீழே வந்து வெஜிடபிள் பாக்ஸ். ஸோ ஃபஸ்ட் ட்ரேல புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2வதுல தக்காளி, சாஸ் ஐட்டம், காய்கறியெல்லாம் வச்சுருப்பேன். 3வதுல கண்டெய்னர்ஸ், மாவு, கீழே முட்டை, பேக்கிங் தேவையான ஐட்டம்ஸில் ஒரு பாக்ஸை போட்டு வச்சுருப்பேன். வெஜிடபிள் பாக்ஸில் அந்த 3 வச்சது போக காய்கறி ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்தால் அதில் ஸ்டோர் பண்ணுவேன். சைடு ஒரு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 செக்ஷன். மேலே கொஞ்சம் சின்னதாக இருக்கும். சென்டரில் 2 முட்டை வைக்கிற மாதிரி, கீழே வந்து பெரிய வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜ், ஃப்ரீசர் 2லேயுமே எப்போதுமே அரை எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுருப்பேன். எந்த ஸ்மெல்லும் வராமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான் நம்மளோட ஃப்ரிட்ஜ் டூர் ஆர்கனைசேஷன் எல்லாமே. வீடியோ பிடிச்சதுனால லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பபாய்.